ஒரு 15 வயது பையன் ஒரு இல்லை என்ற சொல்லை கேட்டதற்காக தன் அம்மாவோடு பேசுவதையே நிறுத்திவிட்டான். ஆனால் அந்த தீபாவளி இரவு வாழ்க்கையை பற்றிய அவனுடைய புரிதலையே மாற்றிவிட்டது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு சின்ன வார்த்தை, இப்போ முடியாது, பிறகு பார்த்து கொள்ளலாம். அதன் பிறகு வரும் அமைதி, அது சாதாரண அமைதி அல்ல, மனதிற்குள் உருவாகும் ஒரு தூரம். இது ராகவி, அவளும் அவளுடைய மகன் ரோகனும். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு சின்ன ஊர். அதிகாலை சூரியன் உதித்ததிலிருந்து மாலை சூரியன் மறையும் வரை வீதியில் விளையாடும் குழந்தைகள். அங்கு இருந்த ஒரு சிறுமி ராகவி. அவளுக்கு மிகவும் பிடித்த பண்டிகை தீபாவளி. தீபாவளிக்கு முந்தைய நாள் அம்மாவோடு அவள் மார்க்கெட்டில் ஒளிகள் மின்னும் ஒரு லெஹங்காவை பார்த்தாள். அது ஒரு உடையல்ல, அது அவளோட கனவு என்று அவளுக்கு தோன்றியது. அம்மா, எனக்கு இதுதான் வேண்டும் என்று கேட்டாள். அம்மா மெதுவாக, இது கொஞ்சம் விலை உயர்ந்ததம்மா, வேறு ஏதாவது வாங்கலாம். அந்த ஒரு வார்த்தை ராகவி மனதில், என் அம்மா என்னை புரிந்துக்கவே மாட்டேங்கிறாங்க என்று நினைத்தாள். அந்த இரவு அவள் பேசவில்லை, சாப்பிடவில்லை, அமைதியாக இருந்தாள். ஆனால் உள்ளுக்குள் என்னை யாரும் புரிஞ்சிக்கல என்று நினைத்து கொண்டிருந்தாள். அடுத்த நாள் ஒரு சாதாரண உடை, அவளுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் வெளியில் போகும்போது அவள் உடுத்தியிருந்தாள். நண்பர்கள், பட்டாசு சத்தம், சிரிப்பு, அந்த லெஹங்காவையே அவள் மறந்து விட்டாள். ஆனால் அந்த நாளின் உண்மையான சந்தோஷம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. ராகவி வீட்டில் இருந்து இனிப்புகளை எடுத்துவிட்டு பக்கத்து வீடுகளுக்கு போய் தீபாவளி வாழ்த்துக்கள் சொன்னபோது அவளுடன் முகத்தில் இருந்த அந்த சிரிப்பு அந்த வீடுகளையே ஒளியாய் மாற்றிட்டு. அதன் பிறகு அதே வயது குழந்தைகளோடு சேர்ந்து வீதியில் ஓடினாள், விளையாடினாள், சிரித்தாள். கோயிலின் முன்பு நண்பர்களோடு சேர்ந்து வண்ண நிறமாய் ரங்கோலி போட்டாள். கைகள் நிறமாக மனம் சந்தோஷமாக மாறியது. மாலை நேரம் அப்பாவுடன் சேர்ந்து பட்டாசு வெடித்தாள். பார் ராகவி, வாவ் அப்பா! வானத்தில் ஒளி, அவள் கண்களில் சந்தோஷம். இரவு குடும்பம் முழுக்க சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்ட போது சிரிப்பு, சின்ன சின்ன பேச்சு, அந்த வீட்டில் உண்மையான சந்தோஷம் இருந்தது. அந்த நொடி ராகவி அம்மாவிடம் சொன்னாள், அம்மா, அந்த டிரெஸ் வாங்கலனாலும் இன்று எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அம்மா சொன்னார்கள், சந்தோஷம் நாம் வாங்குறதில் இல்லையம்மா, நம்மோடு நம்மவர்கள் சேர்ந்து இருப்பதில் தான் இருக்கு. அந்த நாள் ராகவி ஒரு பெரிய விஷயத்தை புரிந்து கொண்டாள். விலையுயர்ந்த பொருட்கள் சில நேரம் சந்தோஷம் தரலாம், ஆனால் நினைவுகள் தான் நீண்ட நாள் மனதில் இருக்கும். காலம் மாறியது. இப்பொழுது ராகவி ரோகனின் அம்மா. அதே போல் ஒரு தீபாவளிக்கு முந்தைய நாள் ரோகன் கேட்டான், அம்மா, எனக்கு இந்த பிராண்டட் ஷூஸ் வேண்டும். நீ இப்பொழுதுதான் வளரும் குழந்தை, இவ்வளவு காஸ்ட்லி ஷூஸ் இப்போ வேண்டாம் என்றாள் ராகவி. அந்த நொடி அதே பழைய கதை மீண்டும் ஆரம்பித்தது. கோபம் அவன் கண்களை மூடியது. ரூம் கதவை மூடினான். மொபைல் ஒளியில் இருந்தான். என் அம்மா என்னை புரிந்துக்கவே மாட்டேங்கிறாங்க என்று நினைத்தான். ராகவி மனதில், நான் எப்படி அவனுக்கு புரிய வைக்க என்று தோன்றியது. அடுத்த நாள் காலையில் இதே கதை தொடர்ந்தது. ராகவி திரும்பவும் நினைத்தாள், நான் எப்படி அவனுக்கு புரிய வைக்க? அன்று மாலை என்னோடு வெளியே வா என்று அழைத்தாள். அவர்கள் ஒரு அநாத இல்லத்தை அடைந்தார்கள். சாதாரண உடை, ஆனால் மிகப்பெரிய சிரிப்பு, சந்தோஷம். ராகவி அங்கிருந்த குழந்தைகளுக்கு இனிப்பும் பழங்களும் வழங்கினாள். ஒரு சின்ன பையன் ரோகனின் கையை பிடித்து நன்றி அண்ணா என்று சொன்னான். அந்த இரவு ரோகன் அம்மாவிடம் சொன்னான், நான் கேட்டது பெரிய விஷயம்னு நினைச்சேன், ஆனால் இன்று பார்த்த பிறகு என்னோட ஆசை ரொம்ப சின்னதா தோணுச்சு என்று சொன்னான். ஆசை இருக்கிறது தவறில்லை, ஆனால் அந்த ஆசை நம் மனதை தூரம் கொண்டு போய்விடக் கூடாது என்று ராகவி சொன்னாள். அம்மா, நீங்க இல்லைன்னு சொன்னதும் நீங்கள் என்னை பார்த்து கொள்ள மாட்டீர்களோ என்று நினைத்தேன். அப்படி இல்லை கண்ணா, சரியான நேரத்தில் சரியானதை கற்றுக் கொடுப்பதுதான் அன்பு. நீ சொல்லும் எல்லாவற்றிற்கும் ஆம் என்று நான் சொல்வதில் இல்லை அன்பு. இனிமேல் நான் கேட்கும் முன் நீங்கள் நினைப்பதை புரிந்து கொள்ள முயற்சிப்பேன் அம்மா. நானும் நீ பேசுறதை கவனமாக கேட்பேன் என்று ராகவி சொன்னாள். சில நேரம் குழந்தைகள் நினைப்பது, என் பேரண்ட்ஸ் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
பெற்றோர் நினைப்பது என் குழந்தை என்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் உண்மை இருவரின் பேரிலும் தவறில்லை. பேசிக்கொள்ளாததால் தான் தூரம் அதிகமாகிறது. அன்பு ஆம் என்று சொல்வதில் மட்டுமில்லை, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் தான் இருக்கிறது. நாம் கேட்கும் எல்லாம் வாழ்க்கையை மாற்றாது, ஆனால் நாம் புரிந்து கொள்வது வாழ்க்கையை மாற்றும். நாம் வாங்குவது சந்தோஷத்தை தராது, நாம் புரிந்து கொள்வதுதான் வாழ்க்கையை மாற்றும். நாம் கேட்கும் ஆசைகள் தற்காலிகம், ஆனால் புரிந்து கொள்வது என்றென்றும் நம்மோடு இருக்கும். இப்பொழுது ரோஹன் வாழ்க்கையை புரிந்து கொண்டான். ராகவிக்கு சந்தோஷத்தை கொடுத்தான். தேங்க்யூ.